Day 39 of 120 to get better understanding of planes. ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஸ்டாட்டிக் போர்ட் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸ்டாட்டிக் போர்ட் மோஸ்ட்லி ஃப்ளஷ் மவுண்டட் ஹோலாக ஏர்கிராஃப்டோட ஃபியூஸ்லேஜில் லொக்கேட் ஆகிருக்கும். இந்த ஸ்டாட்டிக் போர்ட்ஸ் ஸ்டாட்டிக் ப்ரெஷரை மெஷர் பண்ணுறதுக்காக உதவுது. பொதுவாக ஒரு ஸ்டாட்டிக் போர்ட் தான் ஏர்கிராஃப்டில் இருக்கும். பட் சில ஏர்கிராஃப்ட்ஸில் ஒன்றுக்கும் மேலான ஸ்டாட்டிக் போர்ட்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அது ஃபியூஸ்லேஜில் 2 சைட்ஸ்லையும் பொருத்தப்பட்டிருக்கும். இப்படி 2 சைட்ஸ்லையும் லொக்கேட் பண்ணுறதுனால ஆவரேஜ் ப்ரெஷர் நோட் பண்ண முடியும் அண்ட் ரீடிங்ஸும் இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். ஆல்டர்னேட் ஸ்டாட்டிக் போர்ட் கேபினில் லொக்கேட் ஆகிருக்கும். இந்த எக்ஸ்டர்னல் போர்ட் டிஸ்ஃபங்க்ஷன் இல்லை பிளாக் ஆச்சுன்னா அந்த ஸ்டாட்டிக் போர்ட் ஃபங்க்ஷன் ஆகும். ஹோப் இந்த வீடியோவில் ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஸ்டாட்டிக் போர்ட்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டெய்லி ஷார்ட்டாக குவிக்காக ஏவியேஷன் பற்றின இன்ஃபர்மேஷன், ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் தமிழில் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு செலஸ்டியல் விங்ஸை மறக்காது ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏவியேஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.